அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா ரொம்ப முக்கியமான டாபிக் எல்லாருக்குமே. அப்படி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் டீசலோட விலை. இன்றைக்குள்ள நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் வந்து 100 தாண்டி 103 104 இந்த ரேஞ்சில் போயிடுச்சு. கூடிய சீக்கிரம் டீசலோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா 100 தாண்டி போயிரும் போல். அதை மாதிரி சுச்சுவேஷன் தான் போயிட்டுருக்கு. இதே நேரத்தில் நம்ம பார்த்திங்கன்னா நிறைய பேர் எல்லாருமே சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுவோம், டிவிலாம் அதிகமாக நியூஸ்லாம் பார்ப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஏன் ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர மாட்டீங்க, கொண்டு வந்தால் எங்கள் பாதி விலைக்கு கிடைக்குமே, ஏன் கொண்டு வர மாட்டீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டுருக்கு. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். உண்மையிலேயே ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோலையும் டீசலையும் உள்ளே கொண்டு வந்தால் அவ்வளோ கம்மியாக பெட்ரோல் டீசல் நமக்கு கிடைக்குமா, இது சாத்தியமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம்தான். அப்படி சாத்தியம் இருக்குங்கிறப்ப ஏன் வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோல் டீசலையும் கொண்டு வரல, அதை பற்றி தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அதே நேரத்தில் பெட்ரோல் டீசல் விலை வந்து பார்த்திங்கன்னா ஏறிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சி தான் ஆகணும். அப்படிங்கிறப்போ பெட்ரோல் டீசல் விலை வந்து எப்போ தான் குறையும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் தர விளக்கங்கள் உங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலோ டீசலோ ஃபில் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்குக்கு வந்து நம்ம வந்து போவோம். அப்படி போகிறப்போ அந்த பெட்ரோல் போடுறவர்கிட்ட பார்த்து நம்ம கொஞ்சம் கிண்டலாக கேட்போம், எப்போ தான்ப்பா இந்த பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்போம். அதுக்கு சிரிச்சிட்டே அவர் என்ன சொல்லுவார்னா, கண்டிப்பாக குறையிறதுக்குலாம் வாய்ப்பில்லை, இன்னும் ஏறிக்கிட்டு வேணால் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சிரிச்சிக்கிட்டே சொல்லிவிடுவார். நம்மளும் என்ன பண்ணுவோம்னா சிரிச்சிக்கிட்டே, இது மாதிரி பண்ணிங்கன்னா நாங்கள் எப்படி வாழ்கிறது, எப்படி வண்டி ஓட்டுறது, எப்படி வாடகை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சிரிச்சிக்கிட்டே பேசுவோம். அது மாதிரி வந்துடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமப்படுவோம். நம்மன்னு இல்லை, எல்லாருமே சிரமம் தான். ஒரு கஸ்டமர்கிட்ட போய் சரியான வாடகை வாங்க முடியாது. ஒரு விவசாயம் ஆகிட்டும், ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஓட்டுறவங்களாகட்டும், எல்லாருக்குமே வந்து பாதிப்பு தான் இந்த டீசல் விலை உயர்வுனால. இந்த டீசல் விலை வந்து உயருது அப்படிங்கிறப்போ சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற பொருள் எல்லா விலையும் வந்து அதிகமாகிடும். இதுக்கும் அதுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொருள்லேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இப்போ காமனாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு கண்டெய்னர் லாரி இது மாதிரி விஷயங்கள் தான். அப்படிங்கிறப்போ டீசல் விலை உயர்ந்து அவங்க வாடகையை உயர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பொருளோட விலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உயர்ந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து பாயிண்ட்டுக்கு வந்து வந்துடலாம். பெட்ரோலும் டீசலும் விலை எப்போ குறையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சில அடிப்படையான விஷயங்களை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அக்யூரேட்டாக புள்ளி விவரமாக சொல்கிறத விட ரொம்ப சாதாரணமாக ஒரு தோராயமான ஒரு மதிப்பில் சொன்னால் எல்லாருக்கும் எளிமையாக புரிஞ்சிடும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கச்சா எண்ணெயிலேருந்து தான் வந்துச்சுன்னா பெட்ரோலும் டீசலும் பியூரிஃபை பண்ணி எடுக்கிறாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ வந்து கச்சா எண்ணெயோட விலை என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரலோட விலையே வந்து பார்த்திங்கன்னா 5500 சம்திங் இவ்வளோ தான் இருக்கும். அப்போது ஒரு பேரலில் எத்தனை லிட்ரு இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 159 லிட்ரு கச்சா எண்ணெய் வந்து ஒரு பேரலில் இருக்கும். அப்போ ஒரு லிட்ரு கச்சா எண்ணெயோட விலை வந்து பார்த்திங்கன்னா 34 ரூபா சம்திங் இருக்கும், 35 ரூபா அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து 35 ரூபாயிலேருந்து பெட்ரோலை பியூரிஃபை எண்ணெய் எடுக்கிறதுக்கு அதுக்கு ஆகிற செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ரூபா செலவாகுது அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். 41 ரூபா ஆகிடுச்சு. அதுக்கு மேலே பெட்ரோல் வந்து பெட்ரோல் ஸ்டேஷன் கொண்டு வந்து அந்த டீலர் வந்து கமிஷனோட வந்து நமக்கு வந்து சேல்ஸ் பண்ணுவார். அதுக்கு ஒரு 3 ரூபா வச்சுக்கலாம், 44 ரூபா ஆச்சு. ஆனால் இன்றைக்குள்ள ரேட்டுக்கு வந்து பாருங்கள், பெட்ரோலோட விலை வந்து பார்த்திங்கன்னா 104 ரூபா, கிட்டத்தட்ட 60 ரூபா டிஃப்ரென்ஸு. இந்த விலை உயர்வு ஏன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து சிந்திச்சு பார்க்கணும். இந்த விலை உயர்வு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எந்த நாட்டிலையும் இல்லாத அளவுக்கு ஒரு 60% வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பெட்ரோலுக்கு வரியாகவே வந்து நம்ம கொடுக்குறோம். நம்ம போடுற பெட்ரோல் வந்து 40% தான், ஆனால் கொடுக்குற வரி வந்து பார்த்திங்கன்னா 60%. அதே மாதிரி டீசலுக்கு வந்து வரலாம். டீசல் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம், ஒரு கச்சா எண்ணெய் வந்து 1 லிட்டரோட விலை வந்து பார்த்திங்கன்னா 35 ரூபா வச்சுக்கலாம். அதை பியூரிஃபை பண்ணுறதுக்கு டீசலுக்கு வந்து ஒரு 5 ரூபா வச்சுக்கலாம். 5 ரூபா இப்போ 40 ரூபா. அதோட டீலர் கமிஷன் சேம் அதே மாதிரி 3 ரூபா வச்சுக்கலாம், 43 ரூபா ஆகுது. ஆனால் இன்றைக்கி டீசலோட விலை என்ன 96 ரூபா விற்கிது. அப்போ எவ்வளோ அதிகமாக நமக்கு விற்கிது, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 53 ரூபா சம்திங் மாதிரி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதிகமாக வந்து விற்கிறாங்க. இப்போ இந்த 53 ரூபா கூட இருக்குங்கிறப்போ இதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு 50% மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரியாகவே வந்து கொடுக்குறோம். இதுக்கெலாம் என்ன காரணம் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா வேல்யூ ஆடட் டேக்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசலும் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேல்யூ ஆடட் டேக்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா வேட் டேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ இதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கேள்வி வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், டிவிலையும் விவாதம் எல்லாத்துலேயும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலையும் டீசலையும் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வாங்க, எங்களுக்கு வந்து பெட்ரோல் கம்மியாக கிடைக்கும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து பார்த்துருப்போம். இது உண்மை தானான்னு கேட்டோன்னா கண்டிப்பாக உண்மை தான். இது எப்படி உண்மை அப்படின்னு ரொம்ப எளிமையாக சொன்னால் புரிஞ்சிடும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசலையும் பியூரிஃபை எடுக்குது ஒரு 43 ரூபா ரேஞ்சில் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த 43 ரூபாயை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இந்த ஜிஎஸ்டி வரி விதம் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் பர்சன்டேஜ்லேருந்து அதிகபட்சம் எவ்வளோ போடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 28% தான். இந்த 28% வந்து பாருங்கள், இந்த 43 ரூபா ரேஞ்சில் ஆட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வெறும் 12 ரூபா சம்திங் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரியிலே வந்து ஆட் ஆகும். இப்படி 12 ரூபா, இந்த 43 ரூபாயில் 12 ரூபா ஆட் ஆகுது ஒரு டீசல்ங்கிறப்ப அந்த டீசல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 55 ரூபா கிடைக்கும்.
பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 56 ரூபா 57 ரூபா இந்த ரேஞ்சிலேயே வந்து கிடைக்கும். இப்படி வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வரப்போ பாதிக்கு பாதி டீசலும் பெட்ரோலும் கம்மியாக கிடைக்குதுங்கிறப்ப ஏன் கவர்மெண்ட் கொண்டு வரதில்லை? மக்கள் கஷ்டப்படுறாங்க, பெட்ரோல் டீசல் விலையினால எல்லா பொருளுமே ஏறுது, ரொம்ப சிரமப்படுறாங்க அப்படிங்கிறது கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியும், தெரியாமல் இல்லை. அப்படி இருந்தும் ஏன் குறைக்கல? என்ன காரணம்? அப்படி குறைச்சிட்டாங்கன்னா கவர்மெண்ட் வந்து வருமானம் வந்து பாதிச்சிடும். இப்போ நிறைய பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் மூடிட்டால் கவர்மெண்ட் வந்து வருமானமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதுக்கு மேலே ரொம்ப அதிகபட்ச ஒரு வருமானம் கிடைக்கிற ஒரே சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோலும் டீசலும் தான். இந்த பெட்ரோல் டீசல் வரியை தான் வச்சு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு அதிகமான வருமானத்தை வந்து ஈட்டுறாங்க. இந்த வருமானத்தை வந்து ஒரு உத்தேசமாக சொல்லணும்னா 2020 ஒரு கவர்மெண்ட்டோட பெட்ரோல் டீசல் வரி மூலமாக அந்த வருமானமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வருமானம் மூலியமாக தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது எலெக்ஷன் நடத்துறது, மக்களுக்கு மேம்பாட்டு திட்டங்கள் கொடுக்கறது, சில பல விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ரன் பண்ணுறாங்க. ஆனால் இதை ஜிஎஸ்டிக்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னா வரி விதம் வந்து குறைஞ்சிரும். அதே நேரத்தில் கவர்மெண்ட் செயல்படுத்துகிற திட்டங்களுக்கு தேவையான ஒரு வருமானமும் கிடைக்காம போயிடும். அந்த விஷயத்தினால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் வேல்யூ ஆடட் டேக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசல் வந்து பதிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து தெரியும். அதுக்காக அவங்க பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோலையும் டீசலையும் எத்தனால் கலக்கிறது மூலிமா விலையும் குறைக்க முடியும், அதோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகரிக்க முடியும், அதே நேரத்தில் பொல்யூஷனையும் குறைக்க முடியும். அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா எத்தனால் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பெட்ரோலில் வந்து பார்த்திங்கன்னா 20% எத்தனால் கலந்து நாங்கள் வந்து பெட்ரோல் விலையை குறைச்சி வந்து தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த 20% கலந்த எத்தனால் கலந்த பெட்ரோல் வந்து நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2022 அப்புறம் 2023 வருஷத்தில் நமக்கு வந்து பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி டீசலுக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் 5% தான் எத்தனால் கலக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆனால் எப்போ பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2030 தான் வருமா. 2030 என்றைக்கு வருதுன்னு இப்போ என்றைக்கு வாடகையை குறைச்சி ஓட்டி என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டீசல் விலைலாம் எங்கேயோ போய்டும் போல். ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, என்ன சொல்கிறதுனே தெரியல. லாஸ்ட்டாக எங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை எப்போ குறையும் அப்படின்னு கேட்குறதையும் எதிர்பார்க்குறதையும் விட்டுட்டு எப்படி ஓட்டினா பெட்ரோலையும் டீசலையும் மிச்சப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துருங்க. இதுதான் எங்களோட கருத்து. இப்போ இதுலேயே பெட்ரோல் டீசலை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கை தரம் வந்து பார்த்தீங்கன்னா மேம்படணும். அதே நேரத்தில் ஏழைகளே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்துக்குலாம் நம்ம வந்து வரணும். ஏன் அப்படி வந்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லாருமே டேக்ஸ் பே பண்ணுறவங்களாம் மாறிட்டோம்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து அதிகமான வருமானத்தை வந்து கொடுக்க முடியும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா சொசைட்டியில் உள்ள பொருளோட விலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே குறையிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவு பெட்ரோலையும் டீசலையும் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனமாக பயன்படுத்துங்க. இதுதான் நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சொல்ல முடியும். வேறு எந்த ஒரு கருத்துமே இப்போதைக்கு வந்து சொல்ல முடியாது. இன்னும் நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னு பார்த்திங்கன்னா எந்த பெட்ரோல் நல்லாயிருக்கும், அதாவது இந்தியன் ஆயில் நல்லா இருக்குமா, இல்லை பாரத் நல்லா இருக்குமா, இல்லை ஹெச்பி நல்லா இருக்குமா, இல்லை ஷெல்லு நல்லா இருக்குமா, இது மாதிரி நிறைய டவுட் வந்து போயிட்டுருக்கும். அதாவது எந்த பங்க்கில் போட்டால் பெட்ரோல் வந்து நல்ல மைலேஜ் கொடுக்கும், நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்தில் ஒரு நம்ம வந்து பெட்ரோல் போகிறப்போ டீசல் போகிறப்போ பார்த்திங்கன்னா டென்சிட்டி அப்படின்னு ஒன்று ஷோ பண்ணியிருப்பாங்க, நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த டென்சிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லாம் ஒரே டைமில் ஒரே மாதிரி இருக்காது, டைமு மாறும். அப்படிங்கிறப்ப எந்த டைமில் டீசலோ பெட்ரோலோ ஃபில் பண்ணால் நமக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கும், அதிகமான ஒரு பெர்ஃபார்மன்ஸோட பெட்ரோல் வந்து குவான்டிட்டி கொஞ்சம் கூட கிடைக்கும் இல்லை கம்மியாக கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம்.